ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சப்பாத்திக்கு சென்னாவும் சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறதுன்னு காமிக்க போகிறேன். இதுக்கு ஒரு 3 டம்ளர் கோதுமை மாவு போட்டாச்சு. உப்பு கொஞ்சம், சர்க்கரை கொஞ்சம் போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டு தண்ணி அளவாக போட்டு பிசையணும். இந்த மாதிரி இது மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டு அமுக்கி வைக்கணும். தண்ணி இது போதும்னு நினைக்கிறேன். இந்த கிரேவிக்கு உண்டான வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் சீரகம், சோம்பு, அப்புறம் கொஞ்சோண்டு ஓமம் பவுடர் அதுவும் சேர்த்துப்பேன். அதை ஒரு ஸ்பூன் எல்லாமே போதும். அது கொஞ்சம் மசாலா பொடி எல்லாம் போட்டு கொஞ்சம் நெய்யில் வறுத்துண்டு அந்த ராஸ்மெல் போன அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் அந்த ராஸ்மெல் போன அப்புறம் அரைச்சிருந்தாதான் கொஞ்சம் அந்த சென்னா கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும், கிரேவி பல்பியாக கிடைக்கும். அதனால் அப்புறம் சப்பாத்தி மாவு ரெடி. இதை ஒரு 1/2 hour கவுத்து மூடி போட்டு மூடி வச்சிடணும். அப்புறம் பார்க்கலாம், சப்பாத்தி போடச்சே காமிக்கிறேன். கொஞ்சம் கொதிச்சப்புறம் நல்லா நெய் பிரிஞ்சு வரும். அப்போ அதை அணைச்சிட வேண்டியதுதான். ப்ளீஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மை சேனல்.